உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். உறவு கலவாமை வேண்டும். என்ன அமிர்தலிங்க வயிறு நிறைய சாப்பிட்டியா? எல்லாம் ஆனந்தமா முடிஞ்சு போச்சுங்க. இந்த மாதிரி வார்த்தையை நான் என்னைக்கு சொல்ல போறேனோ? சரி போயிட்டு வா. ஏண்டா அம்பலம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்தேன், வீடு பூட்டி இருந்துச்சு. எங்கடா போயிட்ட? ஏப்பா, நான் தான் தந்தி கொடுக்கலையே, நீங்க எப்படி வந்தீங்க? ஆமா, இவர் பெரிய கவர்னர் வீட்டு பிள்ளை. இவர் தந்தி கொடுத்ததான் அங்கிருந்து நான் புறப்பட்டு வரணும். சுமாரா தரவல பயமான புறப்பட ஊருக்கு. அடே, உங்களுக்கு என்ன ஞான திருஷ்டியா? என்னாச்சு? ஊருக்கு புறப்படணும்னு சொல்லி வாய மூடல அவரு, அதுக்குள்ள நீங்களும் அதே சொல்றீங்க. இவனை நான் தவம் கடந்து பெற்றேன். ஐக்கியாவது கீஜியாவது. அதனால எனக்கு இவனுக்கு ஒரே மூளை. கரெக்ட். அப்படி இருக்கும்னு நான் நினைச்சேன். நீ நினைப்ப, நீ எதுவும் நினைக்க மாட்டேன். சும்மா சரி, புறப்படுகிறது. என்ன இப்ப ஆண்டாயிட்டுங்கிறா? இவனுமா வர்றான்? வரட்டும்பா, கிராமத்தையே பார்த்ததில்ல, பெரிய இடத்துக்குள்ள. ஆமா, இவன் பெரிய இடத்துல இருந்தவனாச்சே, சின்ன இடம் இவனுக்கு எப்படி பிடிக்கும்? அதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்ப என்ன காலாட்டாதரா காலாட்டாதரா. என்ன இப்படி வந்து மேல விழுறேன்? நான் கொஞ்சம் கூட மேல காட்டு மிராண்டித்தனமா இருக்கு. என்னடா இது? தம்பின்னு ஆசையோட வந்தவங்க இப்படிதான் நடந்துக்கிறதா? இதுதான் நீ படிச்சு படிப்பா? தம்பி ஒண்ணு கிட்டாதம்மா, என்ன 2 இங்கிலீஷ் படிக்க வச்சிருந்தீங்கன்னா படிச்சவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஆமா ஆமா, இந்த மாதிரி படிப்பெல்லாம் உனக்கு வேண்டாம் தம்பி. அங்க சாமான உள்ள இருக்கு, அதை எடுத்துட்டு வாப்போ. அவன் இப்ப என்ன சொல்லிட்டான்னு நினைச்சுக்கிட்டு நீ இப்படி எரிஞ்சு விடுகிற? என்னது இது? பிளாட்பாரம். பிளாட்பாரம்னா அதாவது எல்லாரும் நடந்து போற பாதை. இது இங்கிலீஷ் பேரப்பா, உனக்கு புரியாது. பேசாம நீ. தம்பி, என்னடா இந்த கருப்பு பொட்டி? போட்டோ பெட்டியை பாரு. படம் பிடிக்கிற பொட்டியா? எங்க 2 பேரும் கல்யாணத்துல இருந்து ஒரு போட்டோ பிடிக்கணும் நீ ஏங்கிக்கிட்டு இருந்த. நல்ல வேலை பொட்டியை கொண்டு வந்துட்டேன். ஐயா, எங்க 2 பேரும் சேர்த்து ஒரு போட்டோ பிடிதான். நெருங்கிதல் இப்படி எங்க நம்ம சிதம்பரமும் நிக்கட்டுமே. பேராசாம இருப்பாளா? இப்படா என்ன பார்த்து சண்டைக்கா போறீங்க? கொஞ்சம் சிரிச்ச முகமா இருக்கப்படாது. எங்க சிரிப்பு? இரு தம்பி, இப்ப நான் உங்க அம்மாவை பாக்குறதா, உங்க அம்மா என்ன பாக்குறதா? 2 பேரும் என்ன பாருங்க. என்ன பாரு, அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டு இருக்கீங்க. கை காட்டினா நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்சம் சிரிங்கப்பா. என்ன பாரு, இல்ல துப்பாக்கியா வச்சிருக்க கையில, அசையாம அப்படி இருங்கப்பா. வேண்டாம். ஓகே சரியப்பா, நான் அப்படியே கிராமத்துல ஒரு ரவுண்டு பாத்துட்டு வர்றேன். தம்பி, இந்த பிளேட் பாரத்தை ஜாக்கிரதையா பார்த்து கூட்டு போ. ஊரு பூரா தனியா கிடக்குது, இது பாட்டுல ஆழம் தெரியாம காலை விட்டுற போகுது. நான் நீச்சல் தெரியப்பா, சமாளிச்சிருவேன் நானு. பாத்துவாப்பா. பாத்தியா வரும். குட்டி, கொஞ்சம் ஆடாம நில்லு. ஏண்டா டேய், என்ன பிரதர், ஆரம்பமே டாவுலுது. மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். போச்சுடா. என்ன பிரதர்? அது போகட்டும். ஆஹா, கால சலங்கிய கட்டி நாட்டி ஆடுற வயசுல இப்படி வேலை செய்யுது பாத்தியா? ஆமா, உங்களை போல சில சோம்பேறி பசங்க ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் நாங்க தானே வேலை செய்யணும். பட்டிக்காடு, என்ன வாய் நீளுது? ஏதோ பாவம் படம் எடுக்கலாம்னு நினைச்சா படம் கிட்டோன்னு பேசினேன், ஒட்டிய பிச்சு போடுவேன். பிச்சு என்னப்பா ஆளக்கானா? அஞ்சலா, இவங்களை பார்த்தா சண்டையில பள்ளிப்படி வைக்கிற பயல்கள் திருவிழா கூட்டத்துல முடிச்ச என்ன திமிர் பாத்தியா? ஏய், வந்த வழியை பார்த்துட்டு மரியாதையா போங்க. இல்ல இயற்கையை படம் பிடிக்கிறது எங்க உரிமை. அப்படியா? ஏந்திரி, ஏந்திரி, ஏந்திரி.
வயல்ல நடந்து போறது எங்க உரிமை. என்ன சொன்ன? கொட்டை பல்லு 30 பல்லாங்குழி வரையாது. வாங்க வாங்க, என்ன சொல்லுங்க. உட்காருங்க. சௌரியமா இருக்கேன். என்ன இன்னைக்கு மரியாதை எல்லாம் புதுசு புதுசா இருக்கு. மறக்க முடியுமா? இடுப்பெல்லாம் ஒரே வலியா வலிக்குது. ஏன்னு கீழே விழுந்துட்டீங்களா? அதான் மவுண்ட் ரவுண்ட் ஆனால் நீ குடுத்தீங்களே அது. நான் பரியாசத்துக்கு சொன்ன அந்த பொண்ணு உங்ககிட்ட சொல்லிட்டு போல் இருக்கு. அப்பவே நினைச்சேன் பூனை குறுக்க போச்சு. அண்ணே அண்ணே, நேத்து எனக்கு புது காய்ச்சல்னு பித்த வெறியில எதோ உளறிட்டேன். மன்னிச்சுக்குங்க, மனசுல வச்சுக்காதீங்க அண்ணே. நீங்க தானே? எவ்வளவு நாளா இப்படி தேடிச்சுங்கிற வேலை? அதுவா, நம்ம 2 பேருக்கும் என்னைக்கு வயக்காட்டுல சண்டை வந்துச்சோ அன்னிலே இருந்து ஆரம்பம் ஆயிடுச்சா? ஆமா, வந்து பாரு, நீ எப்ப எங்க வீட்டுக்கு வர போற? உங்க அப்பாவை கேளுங்க. நீ உங்க அப்பாவை தூண்டி எங்க அப்பாவோட அப்படி மோத விடு. கல்யாணம் சீக்கிரம் முடிஞ்சு போகும். நான் சொல்ல மாட்டேன். அடாடா, எப்படித்தான் உன் மனசை நீ அடக்கிட்டு இருக்கியோ. அதான் பெண்களுக்குள்ள பெருந்தன்மை. சரிதான், உன் பெருந்தன்மை என் பொறுமை அப்படியே சோதிக்குதே. அடாடா, ஏன் தான் இவ்வளவு அவசரமோ? நமக்கு கல்யாணம் ஆனதும் பக்கத்திலே இருப்பே, நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். பக்கத்திலே இருப்பே, நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். வெக்கத்தில முழிப்பே, நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். நீ வெக்கத்தில முழிப்பே, நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். பக்கத்திலே இருப்பே, நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். செக்க செவந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே, செக்க செவந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே, செல்லமா கிள்ளிடுவேன். உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன், நான் உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன். பக்குவம் தவறாத பருவ கண்ட மீன் போலே, பக்குவம் தவறாத பருவ கண்ட மீன் போலே, பழிச்சுன்னு துள்ளிடுவேன், பாஞ்சு மனசை அள்ளிடுவேன். பக்கத்திலே இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். காவேரி ஓரத்திலே கால் பதுங்கும் ஈரத்திலே, காவேரி ஓரத்திலே கால் பதுங்கும் ஈரத்திலே, காலையிலே நான் நடப்பேன் கலப்பை கொண்டுகிட்டு. கட்டழகி நீ வருவே விதைய கொண்டுகிட்டு, நெல்லு விதைய கொண்டுகிட்டு. பக்கத்திலே இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். வாய்க்கா வெட்டின களைப்பிலே நான் வந்து குந்துவேன் வரப்பிலே, வாய்க்கா வெட்டின களைப்பிலே நான் வந்து குந்துவேன் வரப்பிலே. புது மஞ்சள் நிறத்திலே கொஞ்சம் முகத்திலே நெஞ்சை பறித்திடும் வஞ்சி கொடி நீ, புது மஞ்சள் நிறத்திலே கொஞ்சம் முகத்திலே நெஞ்சு பறித்திடும் வஞ்சி கொடி நீ. கஞ்சி கொண்டு வருவே இன்பம் கலயத்திலே தருவே, கஞ்சி கொண்டு வருவே இன்பம் கலயத்திலே தருவே. பக்கத்திலே இருப்பே, நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். அப்புறம் ஒரு வீர மகனை பெத்திடுவே, ஆள பாருங்க. நீ தாளாட்ட தெரியாமே தவிச்சிடுவே. நான் தந்தானத்தான் தாளம் போட்டு பாடுவேன். எங்கே பாடுங்க. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. அம்மா அப்பா சொன்னதை கேளு, அறிவு வந்ததும் சிந்திச்சு பாரு. அம்மா அப்பா சொன்னதை கேளு, அறிவு வந்ததும் சிந்திச்சு பாரு. அலட்சியமா இருந்திடாத சின்ன தம்பி, அதிக வேலை காத்திருக்குது உன்னை நம்பி. நாட்டில் அதிக வேலை காத்திருக்குது உன்னை நம்பி, நாட்டில் அதிக வேலை காத்திருக்குது உன்னை நம்பி. அப்புறம் நீ பக்கத்திலே இருப்பே, நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். வெக்கத்தில முழிப்பே, நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். நீ வெக்கத்தில முழிப்பே, நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். பக்கத்திலே இருப்பே, நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
ஏய் இவள என்னங்க உன் இஷ்டப்படியே சிதம்பரத்துக்கு பொண்ணை பார்த்தாச்சு. நிஜமாவா?